அஜந்தா மியூரல்ஸ், பிரகதீஸ்வரர் டெம்பிள், சோலா பிரான்ஸ், இந்த மாதிரி மாஸ்டர் பீஸ்லாம் இப்பெல்லாம் ஏன் கம்மியா கிரியேட் ஆகுதுன்னு தெரியுமா? இது டேலண்டோட ப்ராப்ளம் இல்ல. இந்தியால இன்னைக்கும் டேலண்டட் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. டிஃபரன்ஸ் என்னன்னா, முன்னாடி ஆர்டிஸ்ட்க்கு இயர் கணக்கா ஒர்க் பண்ணி அதை ப்ரிசர்வ் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துச்சு. அங்க இருந்த ராஜாக்களும் அந்த இருந்த அரசவைகளும் அதை ஊக்குவிச்சாங்க. ஆர்ட்டுக்கு டைமும் ரொம்ப சப்போர்ட்டும் கொடுத்தாங்க. அதனாலதான் இவ்வளோ ஆர்ட் ஃபார்ம்ஸ் உருவாச்சு. ஆனா இன்னைக்கு டெட்லைன்ஸ், கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ், சோசியல் மீடியா, ஃபாஸ்ட் ரிசல்ட்ஸ், இதுதான் இன்னையோட ரியாலிட்டி. மாஸ்டர் பீசஸ் அவசரத்துல பிறக்காது. அதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், விஷன் வேணும், சப்போர்ட் வேணும். கேள்வி கிரேட் ஆர்டிஸ்ட் எங்கன்னு கிடையாது, கிரேட் ஆர்ட் ஒர்க் உருவாகிறதுக்கான என்விரான்மெண்ட்டை நாம கிரியேட் பண்றோமாங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒரு மாஸ்டர் பீஸ கிரேட் ஆர்டிஸ்ட் மட்டும் உருவாக்குறது இல்ல, அந்த சொசைட்டியும் சேர்த்து அதை ப்ரிசர்வ் பண்ணும். ஆர்ட் பத்தி இன்னும் நீங்க சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.